ஹாய், இன்றைக்கி நித்திலாஸ் கிச்சனில் பொங்கல் சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து சிறுபருப்பு எடுத்திருக்கேன். சிறுபருப்பில் செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இப்போது நான் வந்து 100 கிராம் அளவுக்கு சிறுபருப்பு எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா வாஷ் பண்ணியாச்சு. வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா அது கூடவே வந்து 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா பொடியாக கட் பண்ண இஞ்சி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 1 வெங்காயம் அதையும் வந்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு 1 தக்காளி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்து நான் 2 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள், சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். 3-4 விசில் வரைக்கும் வரட்டும். இப்போது பருப்பு காயெல்லாம் வந்து நல்லா வெந்ததும் இதை வந்து 1 மத்து வச்சு நல்லா மசிச்சுக்கலாம். இப்போ வந்து பருப்பு மசிச்சாச்சு. இப்போ இதை வந்து தாளிச்சிக்கலாம். அதுக்கு வந்து 1 கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் வந்து கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் காரத்துக்கு வந்து காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய் தான் சேர்த்துருக்கேன். மிளகாய் தூள்லாம் எதுவுமே சேர்க்கலை. அதுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் சேர்த்துட்டு நம்ம மசிச்சு வச்சுருக்க பருப்பு வந்து இதோட சேர்த்துக்கலாம். நம்ம இதில் வந்து இஞ்சி சேர்த்துருக்கிறதுனால நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ வந்து பருப்பு சேர்த்ததுக்கப்புறமா 1 முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது வந்து 3-4 நிமிஷம் வரைக்கும் கொதிச்சா போதும். கொதித்ததும் கடைசியாக வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், இப்போ பொங்கல் சாம்பார் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் அதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ.